فاغفر لنا بشهر رمضان ربنا وتب علينا يا ربنا وتب علينا يا ربنا وتب علينا يا ربنا السلام عليكم السلام عليكم يا شهر بركة السلام عليكم يا شهر رحمة السلام عليكم أعطنا راحة ورحمة وعفوا وعافية أعطنا في كل يوم ليلة ليلة القدر السلام عليكم السلام عليكم في شهر رمضان أشهر الأواخر فاغفر ذنوبنا يا ربنا فاغفر لنا يا ذنوبنا فاغفر لنا يا ذنوبنا أنت ستار أنت غفار يا حنان يا منان يا ديان يا سلطان عبد ببابك واقف متضرئ من خطايا خليل الرحمن فاغفر لي ذنوبي فاغفر لنا ذنوبنا فاغفر ذنوب أهلنا وأهلنا ومالنا ونفسنا وأمة محمد صلى الله عليه وآله الوداع الوداع يا شهر رمضان أعطنا رحمة ومغفرة وعيتكم من النيران عيتكم من النيران يا حنان يا منان يا سيدي يا رسول الله خذ بأيدينا يا سيدي يا رسول الله خذ بأيدينا السلام عليكم يا زين الأنبياء السلام عليكم يا أتقى الأتقياء السلام عليكم يا شافيع النبي السلام عليكم أعطنا السلام عليكم أعطنا حول الكوثر النبي السلام عليكم السلام عليكم يا شهر رمضان السلام عليكم يا سنة التراويح السلام عليكم يا شهر رمضان سائر أعمالنا السلام عليكم يا زكاة السلام عليكم يا صدقة السلام عليكم يا سنة التراويح السلام عليكم يا سائر الأعمال فاغفر لنا ذنوبنا خطايانا فاغفر لنا ذنوبنا خطايانا إنك أنت التواب الرحيم إنك أنت التواب الرحيم إنك أنت التواب الرحيم اللهم أعطنا راحة ورحمة ومغفرة وعيتكم من النيران السلام عليكم يا نبي الله
அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா மலாயிகத்தில் முகர்ரபீன், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹவுலல் அர்ஷில் மலாயிகா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஜபானியா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா மலக்கர் ரிழ்வான், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஜிப்ரயீல், அஸ்ஸலாமு அலைக்கும் யா மிகாயீல், அஸ்ஸலாமு அலைக்கும் யா இஸ்ராஃபீல், அஸ்ஸலாமு அலைக்கும் யா இஸ்ரயீல், அஸ்ஸலாமு அலைக்கும் யா இஸ்ரயீல் அலைஹிம் அஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் யா முன்கர் வநகீர், அஸ்ஸலாமு அலைக்கும் யா கிராமன் காதிபீன், அஸ்ஸலாமு அலைக்கும் யா சுஆலல் மலக், அஸ்ஸலாமு அலைக்கும் யா சாயிரில் மலாயிகா. அல்லாஹும்ம ரப்பனா அரினா مناسكنا وتب علينا، مناسكنا وتب علينا، إنك أنت التواب الرحيم، اللهم ارحمنا وعافنا وارزقنا، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين والمبتدئات والمشركين، اللهم دمر ديار اليهود والنصارى والمجوس، اللهم فافضل في فلسطين وفي فلسطين المؤمنين والمؤمنات، اللهم أيد الإسلام المسلمين في فلسطين، فاغفر ذنوب جميع خطيئات الإنسان والإنسانية في فلسطين المسلمين، فانصرنا في أعداء أعداء دمر أعداء أعداء المسلمين، بارك الإسلام والمسلمين، بارك الوطن المسلمين، رحمة وراحة في فلسطين المسلمين والمسلمات، فبارك لنا في فلسطين المسلمين والمسلمات، اللهم ارزقنا حلالا طيبا وارزقنا شفاء من كل داء، اللهم إنا نعوذ بك من الكورونا، دمر الكورونا، اكشف عنا البلاء، اكشف عنا الوباء والقضاء، اللهم اغفر لنا ذنوب جميع المسلمين والمسلمات والصبيان والصبيانات، اللهم أيد الإسلام والمسلمين. مرحبا مرحبا يا شهر رمضان، مرحبا مرحبا يا شهر رمضان، مرحبا مرحبا يا شهر رمضان، الوداع الوداع يا شهر رمضان، الوداع الوداع يا شهر رمضان، الوداع الوداع يا شهر رمضان، فاغفر لجميع كل خطيئات يا شهر رمضان، السلام عليكم ورحمة الله وبركاته، أعطينا عيدا في أولنا وآخرنا إنك
Arhamur Rahimin. Ya Allah, நாங்கள் தெரிந்த தெரியாமலும் அறிந்த அறியாமலும் செய்த அவங்களையும் மன்னிப்பாயாக. அர்ஹமுர் ரஹ்மீனே, ரமலானுடைய கடைசி விளிம்பில் நாங்கள் இருக்கின்றோம். எங்களை அறிந்து அறியாமல் மலோ இசையினால் செயல்பாடுகளினால் எத்தனையோ பாவங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம். அர்ஹமுர் ரஹ்மீனே, எங்கள் பாவங்களை எல்லாம் நீ பிழை பொறுப்பாயாக. நாங்கள் உன்னிடத்தை கேட்டவுடனேயே ரஹ்மத்தையும் மஃபிரத்தையும் இத்துக்குமின் நன்னைதானையும் நிமிஷத்தில் கொடுக்கக்கூடியவனாக இருந்தாய். அர்ஹமுர் ரஹ்மீனே, இந்த அருள்மிக்கு மாதம் எங்களுக்கு விடைபெறுகின்றது. அதன் பொருட்டால் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து எங்களை தூய்மையாக ஆக்கவே. எங்களுக்கு கிடைக்கின்ற எல்லா பொருளும் நாங்கள் ஆசைப்பட்டதை அலாலானதை கொடு. கராமானாட்டி பாதுகாப்பு. எங்களுக்கு எதை தந்தால் கயிறாக நினைப்பாயோ அதை நீ எங்களுக்கு கொடு. யாரா, எங்களை நம்பி வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் நீ பாதுகாப்பை கொடு. அர்ஹமுர் ரஹ்மீனே, தீனில் உண்டான எல்லா மக்களையும் மன்னி. புதிது புதிதாய் தோண்டி மறைகின்ற பாவங்கள், புதிது புதிதாய் எங்களை பின்தொடரக்கூடிய நோய்கள், மரணத்தின் மூலமாக பல கோடி மக்களை திரத்தி திரத்தி அடுக்குகின்ற யாரா, அந்த நோய்கள் இது நோய் அல்ல, உன் சோதனை. உன் சோதனையில் வேதனையை கலடி அகப்பட்டு விட வைக்காதே. யாரா, நாங்கள் செய்து போமோ எங்களுக்கு ஈடற்றத்தை தராது. யாரா, நாங்கள் வைத்திருக்கக்கூடிய உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையோ எங்களை நம்பிக்கை இழக்கச் செய்யாது. மாணவியின் உம்மத் முகம்மதியா என்ற பெயரோ யாரா எங்களை நிராசையாக ஆக்காது. அர்ஹமுர் ரஹ்மீனே, யா ஹன்னான், யா ஹன்னான், யா மன்னான், யா தையான், யா சுல்தான், யா அல்லா. அப்துல் பாபிக வாக்கிஃபுன் முத்தல்லி உம்மின் ஹதாயா மின் ஹலீலி ரஹ்மான் ஃபஃபிர்லி ஃபஃபிர் லனா ஃபஃபிர் துனூப ஜமிய குலிஹா யா அர்ஹமர் ரஹ்மீன். அல்லாஹும் யஸ்ஸிர் அலைனா வலா துஅஸ்ஸிர்னா, அல்லாஹும் யஸ்ஸிர் அலைனா வலா துஅஸ்ஸிர்னா, வத்தம்மிம் பில் ஹைராத்தி குல்லிஹா யா அர்ஹமர் ரஹ்மீன். அல்லாஹும் யக்ஷி பலா அனா பலா அல்லைலி வன் நஹார் بلاء العيش والكلام والنظر والغيبة. اللهم إنا نعوذ بك من الغيبة. اللهم إنا نعوذ بك من الغيبة. اللهم إنا نعوذ بك من البهتان العظيم. اللهم إنا نعوذ بك من الشر الدنيا وضيق الدنيا وضيق الأهل وضيق المال وضيق المكان. اللهم فافر الإسلام والمسلمين. يا الله, நாங்கள் தெரிந்தோ தெரியாமல் அறிந்தவரிய பாவத்தை நீ மன்னிரம்பே. இரண்டு ஆண்டுகளாக ரமமான நிலையில் எங்களை பரிபூர்ணமாக அமல் செய்ய விடாமல் இந்த சோதனைகளின் வேதனையினால் எங்களை முடக்கிவிட்டது. எவ்வாண்டும் இல்லாத நிலையிலே இந்த இரண்டு ஆண்டுகளாக பூட்டப்பட்ட பள்ளிகள், நாங்கள் இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக மூமின்களாக வாழ்ந்து எங்களால் ஒன்று செய்ய முடியவில்லை. எனவே அந்த பள்ளியின் கம்பீர பாங்குலிகள், அந்த பள்ளியிலே சென்று கம்பீரமாக தொழுதல்களும் உபதேசங்களும் மக்கள் குர்ஆன் தஸ்பீஹ் திலாவத்து செய்வதும் சுண்ணத்தி திராவிலே மக்கள் ஒன்று கூடி எறும்பு கூட்டங்களை கலையும் நிலைகளும் யாரா, இவ்வாண்டு இரண்டு ஆண்டுகளாக முடக்கப்பட்டு விட்டது. உமர் இப்னு கத்தாப் சொன்னதை போன்று ஃபீக்குல்லியோ மில்லையாலி லைலத்துல் கதர் இன்தன, இந்த இரண்டு ஆண்டு லைலத்துல் கதர்களுக்கு நாங்கள் யாரா பள்ளியிலே சரியான முறையில் அமல் செய்யாமல் போயிட்டே. இதான பயங்களை இனி மன்னிக்கணும். ரமலானில் சரியாக அமல் செய்ய முடியவில்லை. ரமலான் எங்கை விட்டும் கடந்து விட்டது. எங்களுடைய பாவங்களை மன்னி
எங்களுடைய பாதங்களில் எங்களுடைய பாவங்கள் எங்களை விட்டதிலுமே உள்ளத்தை நாங்கள் தேவை செய்கின்றோம். உள்ள தேவையில் அகப்புற பாவங்களை இனி பண்ணி உடல்களால் உழுப்புகளால் அங்கு அவயவைகளால் செய்த எல்லா பாவத்தையும் இனி பண்ணியாள்லா நீ பண்ணியாள்லா எங்களுடைய எஜமான் கேட்டது எல்லாம் தரக்கூடியதாக இருக்கிறாக நீரே. எதை கேட்பது எதை விடுவது என்று எங்களுக்கு தெரியல. இருந்தே எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் யாழ்லா ஹலாலாக நிரப்பமாக நீ கூடியாள்லா. யாழ்லா எத்தனையோ முஸ்லீம்கள் கூட குடும்பங்கள் இந்தலாகின்ற நிலை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உடை இல்லை, உணவில்லை, குடிக்க நீர் இல்லை, பானங்கள் இல்லை. இந்த கொடூரவியலின் தாக்குதலால் எங்களால் தாங்க முடியாத போது நாளை மாசரிலே ஒரு ஜான் ஒரு மூலம் வந்து அடைகின்ற சூரியன் வெப்பத்தால் நாங்கள் துடிக்கும் போது எங்களை நீ மன்னிக்காவிட்டால் யாரும் மன்னிக்க முடியாதுராப்பா. நீ எங்களை மன்னி, எங்களுடைய பாவங்களை நீ மன்னி, எங்களுடைய அகப்புறங்களை யாழ்லானை தூய்மைப்படுத்து. நாங்கள் பாவங்கள் செய்துவிட்டு செய்துவிட்டு மன்னிப்பை கேட்கின்றோம். எங்களுக்கு வழி தெரியவில்லை. ரம்பே நாங்கள் எண்ணுகின்ற ஹலாலானதை எல்லாம் ஹலாலதாக ஆக்கி ஹராமே நீக்கியாள்லாம். ஹலாலானதை குழு எங்களிடத்தை யாரெல்லாம் துவா செய்கிறீர்கள் என்று கூறினார்களோ அவர்களை சாந்தியும் சமாதானத்தோடும் நோயினுடையேற்று வாழச்சி. முஸ்லீமான ஆண்களுக்கும் மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முழு உலகத்திலேயே அல்லாஹ்வே அருள் பாரு. எல்லா மக்காவை மதினாவை கண்ணியம் செய்தி போன்று முஸ்லீம்களுடைய இல்லங்களையும் கடைகளையும் பொருள்களையும் உடைமைகளையும் உயிர்களையும் சிசுக்களையும் வாலிப பெண்களையும் நீ பாதுகாக்கிறாயல்லாஹ். யாழ்லா அதிகமான வாலிப பெண்கள் இஸ்லாத்தை விட்டும் குஃபாரோடு ஓடிப்பை திருமணம் முடித்து இஸ்லாத்தின் பேர்களுக்கு கலங்கம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்கள் நிறைந்திருக்கிறப்பே ஒரு முஸ்லீம் இஸ்லாமியனை ஒரு முஸ்லீம் முஸ்லீமை ஒரு இஸ்லாமியல் இஸ்லாமியனைத்தான் திருமணம் முடிக்க வேண்டும், இஸ்லாமியனைத்தான் முடிக்க வேண்டும் என்ற நிலை ஆண் பெண்ணுக்கு நீ கொடுறம்பே. யாழ்லா குடும்பங்களிலே குழப்பங்கள், கடைகளிலே குழப்பங்கள், தெருக்களிலே குழப்பங்கள், ஊர்களிலே குழப்பங்கள், நாடுகளிலே குழப்பங்கள் என்றெல்லாம் பல குழப்பங்கள் வந்து வந்து மறைகின்றது. அதி பணக்காரர்கள்லாம் ஆதிக்கத்தால் மக்களை அடக்கியாலும் தன்மையிலே இருக்கின்றார்கள். ரப்பே யா ரஹீம் இரஹம் அலைனா, யா ரஹீம் இரஹம் அலைனா, யா ரஹீம் இரஹம் அலைனா. இருகும் உம்மத்தனா உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும் அய்யிது இஸ்லாம் வல் முஸ்லிமீன், அல்லாஹும் அய்யிது இஸ்லாம் வல் முஸ்லிமீன். எங்களுக்கு எது தேவையோ அதை பூராம் ரமலானிலே கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கே அதன் மீது நம்பிக்கை வைத்து எதெல்லாம் எங்களுக்கு தர முடியுமோ எதெல்லாம் நாங்கள் கேட்க மறந்து எங்களுக்கு கேட்டாலும் கிடைக்காதோ அதையெல்லாம் நீ எங்களுக்கு கொடு. அர்ஹமுர்ராஹிமீனே எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் வீணாகாது. அந்த ஷாஃபி அல் முதலிமீன் யா செய்யது யா ரசூலல்லாஹ், யா ஹபீபி யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் எங்களை நீ ரட்சித்துக்கொள். எங்களை விற்றும் சென்ற தாய் தேப்பனுடைய கபறுகளை பூஞ்சொலையாக்கு. கண்ணு கட்டு தூரம் அவர்களுக்கு குழுமையை கொடு. யாழ்லா அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடு. கபரில் அவருடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து அவர்களுக்கு ஆழாவான ஜன்னத்தன் சிறந்த உசன் மிகமாவை கொடு. யாழ்லா நாங்கள் இந்த உலகிலே வாழுகின்ற பொழுது இஸ்லாத்திலே வாழ்ந்து இஸ்லாத்தை உறுதியோடு இஸ்லாமிய கடமைகளை ஐக்கியங்களை செய்து நிலை வலுவாமல் ஆண்களும் பெண்களும் சிசுக்களும் வாலிப ஆண்களும் பெண்களும் எல்லா எல் துறையிலுமே எல்லா நிலைகளிலுமே எல்லாம் உன்னை கொண்டு ஈமான் கொண்டு முழுமையாக உன்னையும் ரசூலையும் வழிபட்டு உன்னையும் ரசூலுக்கும் அஞ்சக்கூடியவர்களாக ஆக்கி வாழவை. எல்லா முழு சமுதாயங்களையும் ஒன்றுமையாக்கு. ஃபிர்கா ஃபிர்காக்களாக பிரிந்து தன்னை உயர்த்துவதற்காக தன் வயிற்றை கழுவுவதற்காக வேண்டி சிறிய சிறிய கூட்டங்களாக வைத்திருக்கக்கூடிய அந்த கைவ கூட்டங்களை எல்லாம் அடித்து ஒடித்து உம்மத்தம் வாஹிதா என்ற அடிப்படையிலே ஒரே உம்மத்தாக கொண்டு வா. இன்றைக்கு தீன் தீன் என்ற அடிப்படையிலே தீனிகளை நுழைத்து பணங்காசுகளை குடித்து மக்களை வழிகெடுக்கக்கூடிய கூட்டங்கள் இஸ்லாத்தை எவ்வளோ நிறைந்திருக்கு அதையெல்லாம் வேர் களைந்து தூய்மையாக பிஹக்கிலா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அடிப்படையில் இந்த ரமலானிலே நீ கொண்டு வா. முஸ்லீம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை கொடு.
கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமையை கொடு, உற்றார் உறவிற்கு மத்தியிலே ஒற்றுமையை கொடு, தெருக்களிலே ஒற்றுமையை கொடு, வீட்டிலே ஒற்றுமையை கொடு, கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமையை கொடு, பிள்ளை குட்டிகளுக்கு பரஸ்பரத்தையும் தீருடைய வாழ்க்கையும் ஒற்றுமையும் ரிசுக்குகளை விசாலப்படுத்தி கொடு, தரித்திரியும் விடுமையும் முசீபத்தையும் நீக்கு. யாழ்லா வறுமைக்குரிய எல்லா வாசல்களையும் அடைத்து ரஹமத்திற்கும் பரக்கத்துக்கும் மாஃபிரத்துக்கும் உள்ள எல்லா வாசலையும் திறந்து வை. அர்ஹமுர் ரஹமீன இர்ஹம் அலைனா, அர்ஹமுர் ரஹமீன இர்ஹம் அலைனா. முழு உலக சமுதாயத்துகளில் இந்த முஸ்லிம்கள் படுகின்ற தொல்லைகள் நொம்பலங்கள் எந்த எந்த நாடுகளிலே இருக்கின்றதோ அதையெல்லாம் அடித்து ஒடிக்கு. நீ தானே சொல்லியிருக்கியப்பா, வலில்லாஹி ஜுனூது சமாவாத்தி வல்லர், உன் பட்டாளம் எது எதை விட்டால் அந்த கயவர்களையால் அடக்க முடியும் என்றிருக்கின்றாயோ. என் கூட பிறந்த இஸ்லாமிய சகோதர சகோதரருக்கு ஏற்படுகின்ற நொம்பலங்களுக்கு, இஸ்லாமியர்கள் என்றால் கலங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய குருட்டு அந்த கபூதிகளை அழித்து ஒழித்து விடு. இதாயத்தை குடியிலே அழித்து ஒழித்து விடு. அவருடைய ஆயுதங்கள் படைபலங்கள் பட்டாள படங்களை நீ பிடுங்கி விடு. வலில்லாஹி ஜுனூது சமாவாத்தி வல்லர்கள் என்று உன்னுடைய பட்டாளம் ஒன்று வைத்திருக்கின்றாயே. வழக்கது நசர்னா கும்பி பதிலும் வாழ்த்தும் அதில்லா என்று சொன்னாய். தபூக்கில் ரஸ்வாவில் அகல் யுத்தத்தில் எல்லா துறையிலையுமே மாநபிக்கு உதவி புரிந்த ரஹ்மானே, அதே ரஹ்மான் தானே எங்களுக்கு நீ. ஏன் எங்கள் மீது நீ கிருபை கொள்ள மாட்டே? உன்னுடைய கிருபை எங்கள் மீது வந்துவிட்டால் ஒரு பய எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உன்னுடைய கோபக்கணல் வந்துவிட்டால் எவனும் எங்களுக்குள்ள உதவ முடியாது. அல்லாஹும் அலா மானி அலிமா ஒத்தை வலா முழ்த்தி அலிமா மனாத்து மின்கல் ஜத் ஹிந்தகாரா குலிஷியின் கதீர். அல்லாஹும் ஷர்ரிஃபில் இஸ்லாம் வல் முஸ்லிமீன், அல்லாஹும பாரிக்கில் இஸ்லாம் வல் முஸ்லிமீன், அல்லாஹும ஈதுல் அசாக்கீர் அல் முஸ்லிமீன் ஃபக்கத் ஃபாத ஃபௌசன் அலீம் அசாக்கீர் அல் முஸ்லிம் ஃபீ குல்லி வத்தனின் யா அர்ஹமர் ராஹிமீன். ஃபஃதுல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன், ஐயதுல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் திஜாரத்தல் ஐயதுல் இஸ்லாம் வல் முஸ்லிம் திஜாரத்தல் முஸ்லிமீன் வ பைத்தல் முஸ்லிமீன் வ சையாரத்தல் முஸ்லிமீன். அல்லாஹும பாரிக் இர்ஹமில் முஸ்லிமீன் யா அர்ஹமர் ராஹிமீன் யா ஹய்யு யா கய்யூம். யா அல்லாஹ், உயிரோடு வாழ்கின்ற எங்களுக்கு நீ பாதுகாப்பை கொடு. யா அல்லாஹ், முஸ்லிம் மீது இட்டுக்கட்டக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் தக்க படிப்பினை கொடுத்து ஹிதாயத்தை கொடு. இல்லையென்றால் அவர்களை ஒதுக்கி ஓரம் கட்டி செல்லா காசுகளாக கூக நதியில் அவர்களை தூக்கி எறிந்துவிடு. அது எவனாக இருந்தாலும் எந்த நிலை உடையவனாக இருந்தாலும் அந்த அறுப்பர்களை அறுத்த ராத்திரி குடைபிடிப்பதை போன்று அறுத்து அவர்களை யா அல்லாஹ் நீ ஒதுக்கிவிடு. இஸ்லாமியருக்கோ இஸ்லாமிய மக்களுக்கோ மார்க்கத்திற்கோ பள்ளிகளுக்கோ அல்லது இமாம்களுக்கோ கல்விஞான்களுக்கோ கல்விமான்களுக்கோ எத்தகைய துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று வரக்கூடிய கைவர்களை ஒளி. யா அல்லாஹ், கல்விமானுடைய கல்விகளை உண்மையான பிரயோஜனமாக ஆக்கிவை. எத்தனை கல்விமான்கள் சத்தியத்தை உள்ளத்திலே வைத்து குமுறி கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் கல்விமானிடத்தை ஒற்றுமை இல்லாத காரணத்தால் பல குழப்பங்கள் பல ஃபிர்காக்கள் ஒன்று சேர் உம்மத்தம் வாஹிதாவாக ஆக்கு. யாழ்லா, இன்றைக்கு பல துறைகளிலே இஸ்லாத்தை பிரித்து கூறு போட்டு விட்டு விரித்து கொண்டிருக்கின்றார்கள் கடலிலே மீன் பிடிப்பதை போன்று. அர்ஹமுர் ராஹிமீனே, அதையெல்லாம் அடித்து ஒழித்து ஒரு நிலையில் கொண்டு வா. புதுசாக ஒரு கயமை வந்து குர்ஆனில் குறை கண்டுபிடித்ததாக இந்த ஈன ஊழல் டேலா பிடிக்க தெரியாத குண்டிகளுவாத கவர்மெண்ட் ஜட்ஜுகளிடத்தில் கேஸ் கொடுத்துருக்கான் ரப்பே. அவனுக்கு ஹிதாயத்தை குடி, இல்லைன்னா அவனை அடித்து ஒடி. ஆண்டுகளுக்கு முன் அந்த கயவன் இன்றைக்கும் இருக்கான், அவனை ஒளி. எவன் இந்த கேஸ்க்கு அந்த பேப்பரை வாங்கினானோ அவனுக்கு ஹிதாயத்தை குடியில் அடிச்சு ஒடுங்கி. எவனை பார்த்தாலும் சும்மா இஸ்லாத்தின் மீதும் பள்ளிகளின் மீதும் பொறாமை கொண்டு இடிக்கவும் இதுங்கவும் துணாந்துருத்தியாக இருக்கான். இது என்ன முஸ்லீமுடைய இஸ்லாமுடைய மார்க்கம் தோல்விக்குரியது இல்லையே? நீ ஏன்ப்பா நீ கவனிக்க மாட்டே? எங்கள் புடுபோக்கினால் அப்படி என்று சொன்னால் எங்களை மன்னித்து எங்களை சுறுசுறுப்பாளர்களாக ஆக்கு. ஒவ்வொரு முஸ்லீமையும் ஒவ்வொரு முஸ்லீம் அத்தையும் ஒவ்வொரு வாலிபனையும் ஒவ்வொரு வாலிப பெண்ணையும் ஒவ்வொரு சிறாரையும் சிறாரான ஆணையும் பெண்ணையும் நல்ல ஈமானில் தேஜஸ் உயிர் பெற்று வாழவை. உலகத்தை அவருடைய உள்ளத்திலே அப்பாற்படுத்திவிடு. உன் ஆசையே, ஹபீபின் ஆசையே, மார்க் ஆசையே, குர்ஆன் ஆசையே, அமலுக்குரிய ஆசையை அவருடைய உள்ளத்திலே நெப்பு. நஃப்சிற்கு அடிபணியும் நிலையை மாற்றி கல்வியில் உண்மையாக கல்புன் ஹாஷியுன் என்ற நிலையிலே ஆக்கிவை. எங்களுக்கு எல்லா தேவையும் நீ கொடுப்பார். இனி இப்படி ஒரு நோய் இல்லை என்று இந்த பேரையே அடித்து நொறுக்கும் பொருட்டு யாழ்ல இந்த ரமலானோடு இந்த நோயையும் நீக்கிவிடு. இனி இப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்காதே, மக்களுக்கு தாங்க முடியாது, மருத்துவம் இல்லை. யாழ்லா, நீனே நோயாளியை ஏற்படுத்துகிறாய், நீனே மருத்துவத்தை கொடுக்கின்றாய், நீனே ஷிஃபாவை ஏற்படுத்துகின்றாய். இந்த ஒரு கோரமான மூத்து எந்த ஜாதிக்கும் நீ தரக்கூடாது ரஹ்மானே.
நாங்களெல்லாம் பாவிகள், கேட்க தகுதி இல்லை. நீ எங்களுடைய ரப்பு எஜமான், இருந்தாலும் எங்களுடைய நப்பாசை உன்னிடத்தை விடவில்லை. நீ காப்பாற்ற முடியும் என்ற நாள் உன்னுடைய கால்களை பிடித்து நாங்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றோம் ரஹ்மானே. உன்னுடைய திரையில், காபாவுடைய திரையில் நாங்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றோம் ரஹ்மானே. உன்னுடைய அரிசுல்லாவில் ஒளி திரையை நாங்கள் பிடித்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லர்கள், நாங்கள் உடவே முடியாது, உடவே முடியாது, நீனும் எங்களை தள்ள முடியாது. நீ எங்களை படைத்தவன், நாங்கள் உங்களை கொண்டு உன்னை கொண்டு ஈமான் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய அத்தனை ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்கி துனியாவில் வாழும் வரை கஷ்டம் இல்லாமல் ஆக்கிவே. பொருளுடைய தர்திரியத்தை நீக்கு, பொருளிலே விசாரத்தை கொடு, நிலத்தடி நீரை அதிகப்படுத்து, விவசாயத்திலே பறக்கத்தை செய், புழுக்களை விட்டு அந்த விவசாய தானியங்களை அழிக்காதே. அதற்குள்ள ரிசுக்கை நீ தனியாக கொடுப்பா. உன்னால் எல்லா சக்தியுமே இருக்குது. நீ அருகமுறாகமீனாக இருக்க. யாரெல்லாம் எங்களுக்கு சோதனைக்குரிய வஸ்துக்கள், விட்டிக்கிளிகள், புகையான்கள், இந்த வயலில் துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய எத்தகைய பொருளையும் நீ வாழ வைக்க வேண்டும் என்று நீ படைத்திருந்தா, அதற்கு யாரெல்லாம் உன்னுடைய ரிசுக்கை நீ கொடு. மனித இனத்திற்கு கொடுக்கக்கூடிய ரிசுக்களை வளம் பெறவை. அதை எத்தகைய தீங்கையும் தீங்கி இல்லாமல் இயற்கை உரத்தோடு செய்கின்ற வனப்பான்மையை கொடுத்து விவசாயிகளுக்கு பறக்க செய்து நீண்ட ஆயுளோடு, விலைவாசிகள் கம்மியாக காய்கறிகள், பழங்கள், முடங்காக்கள், இன்னும் அரிசி தானிய பருப்புகள் எளிதாக எல்லா மக்களும் பிளாட் பாரத்தை தூங்கக்கூடியவங்க கூட அதை வாங்கி திங்கணும். ஒரு ஆப்பிள்டா அவங்களும் திங்கணும், ஒரு மாம்பழம்டா அவங்களும் திங்கணும், ஒரு மிஸ்கினும் திங்கணும். யாரெல்லாம் நாங்கள் மட்டும் திங்கக்கூடாது. அதுக்காக இந்த உலகத்தை நீ படைக்கலை. வல்லாஹுல் முஸ்தான் அலாமா தசிஃபூன். நீ எல்லா தகுதியும் பெற்றிருக்க, எல்லாத்தையும் நீ கொடு. இந்த கடைசி ரமலானுடைய நாட்டில் கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு ரஹ்மானே உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன். நீ எல்லா பாவத்தையும் மன்னி. யாரெல்லாம் எனக்கு ஹலாலான ஆசைப்பட்ட பொருளை கொடு. என்னை ஹலாலாக நினைத்தவர்களை அவர்களுக்கு என்னை கொடு. யாரெல்லாம் சத்தியம் ஏதோ அந்த சத்தியத்தின் அடிப்படையின் கீழ் வாழக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை கொடு. எதிர்முனைகள், எதிர் பேச்சுகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் அழித்து ஒளி. யாரெல்லாம் ஹலாலை ஹலாலாக, ஹராமை ஹராமாக பேணி நடக்கக்கூடிய நிலைகளிலே இந்த உபதேசத்தை கேட்கக்கூடியவர்களெல்லாம் ஜன்னத்துல் ஆலியம் ஃபிர்தௌஸும் நைமம் முஹிமாவில் நுழையவை. அர்ஹமர் ராஹிமீனே, குடும்பங்களிலே குழப்பங்கள் இல்லாமல் ஆக்கிவை. கணவன் மனைவிக்கு மத்தியிலே குழப்பங்கள் இல்லாமல் ஆக்கிவை. ஷைத்தானுடைய ஆதிக்கத்தால் உழலுகின்ற அந்த கெட்ட தீய குணங்களிலிருந்து எங்கள் அனைவருக்கும் நீ பாதுகாப்பு கொடு. எங்களுடைய உடையிலே பாதுகாப்பு கொடு, எங்களுடைய உடலிலே பாதுகாப்பு கொடு, எங்களுடைய ரூஹுக்கு பாதுகாப்பு கொடு, எங்களுடைய அங்க அவயவங்களே மரண காலங்கள் வரை எந்த உறுப்பும் கிடக்கூடாது, நல்ல சருகத்தாக இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய மரண காலம் வருகின்ற பொழுது ஒளி செய்து முன்பின் நஜீசை நீக்கி குர்ஆனை கையில் ஏந்தி சில வரிகள் ஓதியவர்களாக பிஹக்கிலா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவையும் மொழிந்து எங்கள் மாணவியின் வருகையில் அவருடைய பொற்பாதங்களையும் பொற்கரங்களையும் பொற் நெற்றியையும் முத்தமிட்டு மானக்கா செய்து அவர்களை அணைத்து சிரித்து கொண்டே எங்களுடைய ரூஹை நீ கைப்பற்று. அதுவரை எங்களுக்கு அவகாசத்தை கொடு. எங்களுடைய ஆயிலை குறைகள், நோய்கள், முசீபத்துகள், தாக்கங்கள் ஆஸ்பத்திரியின் பக்கம் தலை வைத்து கூட எங்களை படுக்க விடாமல் ஆக்கு. ஆஸ்பத்திரியிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை கொடு, எங்கள் சமுதாயத்துக்கு கொடு, எங்கள் மக்களுக்கு கொடு, பிள்ளைகுட்டிகளுக்கு கொடு, பேரம்பத்தியலுக்கு கொடு, முழு உம்மத்திற்கும் நீ கொடு ரஹ்மானே. ஆஸ்பத்திரியுடைய செலவே இல்லாமல் புதிது புதிதாய் தோன்றி மறைகின்ற எந்த நோய்களுக்கெல்லாம் பேர் வைத்து கருவிகளை வைத்து சும்மனாச்சுக்கு இருக்கா இல்லையான்ற டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்டின் மூலமாக உங்களுக்கு ஆரம்பம் என்று பீதியை கொடுத்து அதன் மூலமாக வியாதியை வளர்த்து சம்பாதிக்கக்கூடிய ஆஸ்பத்திரிகளை எல்லாம் ஓரம் கட்டி அதுகளை யாரெல்லாம் அப்பாற்படுத்திவிடும். மக்களுக்கு திங்கும் உணவே மருந்தாக, குடிக்கும் நீரே ஷிஃபாவாக, அவர்கள் செய்யும் அமலை உயர்வாக ஆக்கிவை. அர்ஹமர் ராஹிமீனே, இன்னும் எத்தனையோ பேர் தீனிலே விளக்கம் இல்லாமல் இருக்கின்றார்கள். வாலிபர்கள், வாலிபான்கள், பெண்கள் தவறாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யாரெல்லாம் வயோதிகர்கள் இன்னும் தவறிலிருந்து திருந்தவ முடியவில்லை. நாங்களும் குற்றவாளிகளாக குற்றம் செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லாத்தையும் மன்னித்து எங்களுக்கு தேவையான கல்வி, ஞானம், நல்லொழுக்கம், ரிசுக்கு, ஆயிலை நீ அதிகப்படுத்து. எங்களுடைய ஆயுளை குறையில்லாமல் இன்னும் பல ரமலானை நாங்கள் அடையணும். யாரெல்லாம் பல ரமலானை நாங்கள் அடையணும், பல ரமலானை அடைந்து அதை நாங்கள் ரமலானிலே நோன்பையும் தராவீகையும் நல்ல அமல்களையும் திலாவத்தை குர்ஆனையும் அனுபவித்து ருசி ருசியாக நாங்கள் அனுபவித்து அமல் செய்யணும். எங்களுக்கு அந்த பாக்கியத்தை நீ கொடு. இதை விரும்புபவர்களுக்கும் கொடு, எங்களுடைய வாரிசுக்கும் கொடு, முழு உம்மத்துக்கும் கொடு. யாரெல்லாம் யாரெல்லாம்
உம்மத்த வாஹிதாவாக ஜாதி மத இன பேதகமின்றி எல்லா மக்களையும் ஓர் அணியின்கீ பிஹக்கிலா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கொண்டு வா. எந்தெந்த நாடுகளிலே குழப்பங்கள் செய்து பலஸ்தீனிலே அந்த ஜெருசலம் யாழ்லா பைத்துல் முக்கத்தஸ்திலே தொழுகின்ற பொழுது கூட இந்த லைலத்தில் கதிரில் 100,000 பேருக்கு மேல் உண்டான மக்களை அடித்து அந்த காவலாளிகளும் அந்த கவர்மெண்ட்டுகளும் துன்புறுத்தியிருக்கு என்று கேட்கின்ற பொழுது எங்களால் மனம் தாங்க முடியவில்லை. ஒவ்வொரு முஸ்லீம்களும் துவா கேளுங்கள், யாழ்லா அவருடைய பாவங்களை மன்னியாழ்லா. ஏன்னா இந்த பல ஆண்டுகளாக ஏறத்தால் ஒரு 30-40 ஆண்டுகளாக இந்த பலஸ்தீன் ஊரை ஊருடைய வளத்தை கைப்பற்றுவதற்காக பிடிக்கின்ற கைவருடைய கண்களை ஹிதாயத்தை குடியில் கலக்கி அவனுங்களை ஒன்றும் இல்லாமல் அவனுங்க ஆயுதத்துடைய எல்லா சக்திகளையும் புடுங்கி தூக்கி ஏறிடாள். உன்னுடைய ஜுனூது பூமியில் நீ அடைத்து வைத்திருக்கின்றாய். இதா சுல்சிலத்தில் அவள் சில்சாலாகா, எந்த பட்டாளங்கள் அந்த பலஸ்தீனுடைய மக்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று வந்து யாழ்லா அர்ஹமுர் ராஹிமீனே அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்றார்களோ, பூமியிலே சில்சாலை விட்டு அவர்களை அப்படி நீ முழுங்கவை உள்வாங்கவை காரூன் நுமுறுவதையெல்லாம் நீ பார்த்தவன்றே. எங்களுடைய இஸ்லாமிய பெண்கள் கர்ப்பிணிகள் உன்னை அடைவதற்கு புனித லைலத்தில் கதிரிலே அந்த ஜெருசலத்தை வந்து தொழுகின்ற பொழுது அவருடைய கர்ப்பத்திற்கும் ஆண்களுடைய வாழ்க்கையின் ஆதாரத்தை அளிக்கின்ற அந்த அரக்கர்கள் வந்து துணிந்த ஆயுதம் ஏந்தி உன்னை வணங்குகின்றவர்களை கொள்ளுகின்றார்கள் என்று சொன்னால் ரப்பே நீ எப்படி அவர்களை பார்க்க துணிந்த? உன்னால் ஆக்கும் சக்தியும் அளிக்கும் சக்தியும் அதிகமாக நிறைத்து வச்சிருக்காயே, அது பாவத்தினால் என்று நீ எங்களுக்கு பதில் சொன்னாய். அவங்களுடைய எல்லா பாவத்தையும் நாங்கள் கேட்கின்றோம், நீ மன்னி. அந்த பலஸ்தீனிலே யாழ்லா செழிச்ச பூங்காவாக இஸ்லாம் தலைச்சோங்கணும். முதல் முதலில் கட்டப்பட்ட பைத்துல் முக்கத்தஸ் முதல் கிபிலா, அந்த முதல் கிபிலாவிலே யாழ்லா பங்கங்கள் ஏற்படுவதை நாங்கள் சகித்து வாழ முடியாது ரஹ்மானே, நீ மன்னி. அந்த பலஸ்தீனுடைய மக்களுக்கு நீ வெற்றியை கொடு. எங்களுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அந்த சிறார்களுக்கும் எங்கள் கூட பிறந்தவர்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலஸ்தீனே அவருடைய வியாபாரத்துக்கு பரக்கத்தை செய், பாதுகாப்பை கொடு. அவருடைய எல்லா தொழில் துறைகளையுமே ரஹமத்தை செய். அவர்களுக்கு வேண்டிய அத்தனை துறைகளையுமே கிருபையாலனா நீ வந்து பாதுகாப்பு கொடுப்பதுடன் வாகனங்களுக்கும் இல்லங்களுக்கும் உள்ளங்களுக்கும் அந்த பலஸ்தீனுடைய மக்களுக்கு நீ தைரியத்தை கொடு. அவர்கள் துணிந்து இவர்கள் ஆயுத பலத்தை அளிக்கும் பொருட்டுண்டான சக்தியை முழு உலகமும் பார்க்கணும், அதை நீ அவர்களுக்கு கொடுத்தே ஆகணும். இந்த ரமலான்ல நான் உன்ட்ட கேட்கிற கடைசியிலே நீ துவாவை அங்கீகரிப்பாய் என்ற எண்ணம் எனக்கு மிகைத்திருக்கின்றது. நீ மன்னிக்க முடியும், நான் குற்றவாளியாக இருந்தாலும் அந்த என் குற்றத்தை நீ பார்க்காத. என் சமுதாயத்திற்கு கேட்கக்கூடிய துவா நீ அங்கீகரித்து தான் ஆகணும். நீ உடனே பலஸ்தீன் மக்களுக்கு விடுதலை கொடு. அதை யாரெல்லாம் அன்று இரவு அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தார்களோ ஹிதாயத்தை கொடு, இல்லை என்றால் ஒரு ஃபயலை விடாதே. எல்லாத்தையும் இதா சுல்சிலத்தில் சில்சாலாக பூமியை உள்வாங்கவை. அந்த கவர்மெண்ட் பச்சாதாபப்பட்டு இரக்கம் கேட்டு மன்னிப்பு கேட்கவே இல்லையானால் அந்த கவர்மெண்ட்டை தலையீலாக மாற்றி யார் ஹமர் ராஹிமீன் இஸ்லாத்தின் ஆட்சியை அங்கு நீ கொண்டு வா. உன்னால் முடியுமப்பா யாழ்லா. நாங்கள் பல நியமத்துக்களை அனுபவித்துக் கொண்டு இஸ்லாத்திற்கு தொல்லை கொடுக்கக்கூடியவர்களை நீ எப்படி அணு அணு அணுவாக கேவலப்படுத்தி ஒழித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று பார்க்கின்றோம். அர்ஹமுர் ராஹிமீனே, இந்த சரோன் என்ற ஷைத்தான் தூண்டிக்கொண்டு இந்த ஜெருசலத்திலே அடைக்கலம் கொடுத்தவர்களுக்கே அவருடைய கருவறுக்கு என்று சொன்னால் எங்களால் தகித்து கொள்ள முடியாது. ஏறத்தாழ 40 காலத்துக்கு மேல் இந்த பலஸ்தீனிலே பெரும்பெரும் மன்னர்களையும் பெரும்பெரும் தக்வாதாரிகளையும் யாசிர் அரபாத் போன்ற நல் உணர்வு கொண்ட குணம் உள்ளவர்களை எல்லாம் அழித்த அந்த கைவர்களை நீ விட்டுவிடாதே. அவர்களை சுக்குநூறாக ஆக்கு. அல்லாஹும்ம தம்மிர் தியார இஸ்ரவேல் குல்லுஹும் தம்மிர்ஹும் யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அஃபில் லனா துனூபனா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அஃபில் லனா துனூபனா யா அர்ஹமர் ராஹிமீன். ஒவ்வொரு முஸ்லிம்களும் இந்த பலஸ்தீனுக்காக அழுது நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். மீண்டும் அந்த பலஸ்தீனுடைய மக்கள் எல்லா இஸ்ரவேல் முழு நாட்டையும் இஸ்லாம் சத்தியத்தின்படி வெற்றி பெற்று அவர்களை அழித்து ஒழிக்க அல்லாஹ் கருணை புரியட்டும் என்று நீங்கள் துவா செய்யுங்கள். வாஹிர் தாவானி அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வாத்துனி மினல் முஸ்லிமீன்.